இன்னைக்கு காலையில எப்பவும் போல ஒரு வாக் போயிட்டு இருந்தோம். போற வழியில கிட்டத்தட்ட 50 ஏக்கருக்கு ஒரு கார்ன் ஃபீல்டு இருக்கு. கார்ன்னா வேற ஒண்ணு இல்லைங்க, சோளம் அப்படிங்கிற தானிய வகை தான். நாங்க எப்ப இந்த வழியா போனாலும் கொத்து கொத்த கார்ன் வளர்ந்துருக்கு, இது எப்ப ஹார்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு பேசிட்டே போவோம். கடைசியா தான் வந்து சேர்ந்த விநாயக் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியா இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கார்ன் ஹார்வெஸ்டர் அப்படிங்கிற மெஷின் செடியை அழகா வெட்டி ட்ரக்ல லோட் பண்ணிட்டு இருந்தது. இதை பார்த்த ஆர்வத்துல அங்க இருக்கிற ஒரு ட்ரக் டிரைவர் கிட்ட பேச போயிருந்தோம். வெட்டின இந்த செடி எல்லாத்தையும் ஃபேக்டரி கொண்டு போய் கார்ன் சிரப் தயாரிக்கிறதா சொல்லியிருந்தாரு. கார்ன் சிரப்னு சொன்ன உடனே நான் புக்ல படிச்ச ஒரு ஹிஸ்டரி தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு காலத்துல யூஎஸ்க்கு வேண்டிய சுகர் எல்லாமே கியூபால இருந்து வந்துட்டு இருந்தது. திடீர்னு யூஎஸ் கியூபா வார் வரவே யூஎஸ்க்கு வந்துட்டு இருந்த சுகர் தடைப்பட்டுச்சு. புதுசா வந்து தட்டுப்பாடை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாத யூஎஸ் இதுக்கு வேற ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் சோளத்துல இருந்து ஸ்வீட்டான ஒரு சிரப் தயாரிக்கலாம்னு கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஐடியாவை யூஎஸ் பெரிய அளவுல பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சுகருக்கு பதிலா கார்ன் சிரப் நிறைய இடத்துல பயன்பாட்டுக்கு வருது. கார்ன் சிரப் யூஸ் பண்ணாத ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸே இல்ல அப்படிங்கிற நிலைமை வருது. ஸ்வீட்டான கார்ன் சிரப்பால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் யூஎஸ்ல இந்த கார்ன் அசைக்க முடியாத இடத்தை பிடிச்சிருக்கு.